Hi to everybody. இந்த உலகத்தில் 97% பீப்புள் பார்த்தீங்கன்னா புவர் பீப்புள் தான். ஒன்லி 3% பீப்புள் தான் ரிச் பீப்புள். அந்த 3%ஆல் மட்டும் எப்படி ரிச் ஆக முடிஞ்சுது? 97% பீப்புளால் ஏன் ரிச் ஆக முடியலன்ட்டு நான் ஒரு 7 ரீசன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரீசன் வந்து மணி இஸ் நாட் இம்பார்ட்டன்ட் ஃபார் லைஃப். நம்ம எல்லாருமே அடிக்கடி சொல்லுவோம் மணி வந்து லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் இல்லை. லைஃப்பில் என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா லவ், அஃபெக்ஷன், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, இதுதான் லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் சொல்லுவோம். பட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, லவ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு மணியும் லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் தான். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மணி வந்து ஒரு பர்சனாக நினச்சிக்கோங்க. லெட்ஸ் இமேஜின் நீங்கள் உங்கள் பாய் ஃப்ரெண்டு இல்லை கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல, அவங்க மேலே ஆர்வம் காட்டலன்னா அந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஆகாது. பிரேக்கப்பில் தான் போய் முடியும். கடைசியில் அவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. அந்த சேம் மேலே தான் மணியும் ஒர்க் ஆகும். நீங்கள் மணி மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டலைன்னா மணி உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டாது. செகண்ட் ரீசன் வந்து நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் தான். நம்ம ஸ்கூல் கண்டிப்பாக நமக்கு மணியோட இம்பார்ட்டன்ஸ் அண்ட் வெல்த்தை பற்றி சொல்லியிருக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. தம்பி, ஃபிசிக்ஸ் தாண்டா லைஃபு, கெமிஸ்ட்ரி இல்லைன்னா உனக்கு லைஃபே இல்லைடா, மேக்ஸில் பாஸ் ஆகலன்னா நீ பிறந்ததே வேஸ்ட்டுடா, இதுதான் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. லைஃப்பில் மணியோட இம்பார்ட்டன்ஸ் அண்ட் பிஸ்னஸை பற்றி அவங்க சொல்லி கொடுத்ததே இல்லை. மிஞ்சி போனால் ஒரு கம்பெனியில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி தருவாங்களே தவிர அந்த கம்பெனி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி தர மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இந்த மாதிரி சிலபஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி சிலபஸ் என்ன பண்ணணும்னா நம்மள ஒரு கம்ப்ளைண்ட் ஒர்க்கராக தான் மாற்றுமே தவிர லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக கண்டிப்பாக மாற்றாது. நமக்கு சொல்லித்தர ப்ரொஃபஸரே ரிச் இல்லைன்னும் போது அவர் எப்படி நம்மளை ரிச்சாக மாற்றுவார்? மூணாவது ரீசன் வந்து நம்ம ஃபேமிலி தான். உங்கள் பேரண்ட்ஸுக்கு யாரும் பிஸ்னஸ் பற்றி சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, மணியோட வேல்யூ அண்ட் அது எப்படி ஒர்க் ஆகணும்னு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அன்லெஸ் யூ கம் ஃப்ரம் த ரிச் ஃபேமிலி. யோசிச்சு பாருங்களேன், நம்ம 10th படிக்கும் போது இதை வந்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க உங்ககிட்ட, தம்பி இது தாண்டா அவன் லைஃப்பில் டர்னிங் பாயிண்ட், இதை மட்டும் கஷ்டப்பட்டு படிச்சிரு, உன் லைஃப் அதுக்கப்புறம் செம்ம ஜாலியாக இருக்கும்ட்டா. அவன் சொல்கிறத கேட்டு நம்மளும் நம்பி கஷ்டப்பட்டு படித்து 10th நல்ல மார்க் எடுத்து +1 ஒரு நல்ல ஸ்கூலாக பார்த்து ஜாயின் பண்ணி கால் எடுத்து வச்சா அங்கே வந்து ஒருத்தன் சொல்லுவான், தம்பி இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, இதுக்கப்புறம் நீ படிக்க போகிறதுல தான் உன் லைஃபே இருக்குன்னு சொல்லிட்டு +2 சிலபஸை +1 எடுத்துகிட்டு வந்து நடத்தி +1 சிலபஸ் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாமல் +2 சிலபஸை +1 படித்து +2 ஒரு நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல காலேஜில் ப்ளேஸ் ஆகும். நம்ம மீடியாவில் காலேஜில் மாசாக காட்டுவோம். அதை நம்பிட்டு போய் ஃபஸ்ட் இயர் காலேஜில் கால் எடுத்து வச்சா அங்கே ஒருத்தன் வந்து சொல்லுவான், தம்பி இப்போ தானே அவன் லைஃபே ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு. அப்பயும் நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் வச்சு அரியரை ஃபைனல் இயரை மொத்தமாக கிளியர் பண்ணி ஒரு நல்ல ஜாபாக பார்த்து ஜாயின் பண்ணுவோம். அங்கே வந்து ஒருத்தன் சொல்லுவான், தம்பி இப்போ தானே அவன் கரியரே ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு. அவ்வளோதான், டோட்டல் டேமேஜ், டோட்டல் க்ளோஸ். இவன் என்ன பண்ணுவான், 30 வயசில் பேரண்ட்டாக மாதிரி அவன் சில்ட்ரன்கிட்ட இதே சைக்கிள் அப்படியே ஓட விடுவான். இந்த ரேட் ரேஸ்லேருந்து இவனும் வெளியே வர மாட்டான், மற்றவங்களையும் வெளியே வர விட மாட்டான். அப்படியே 70-80 வயசில் அவன் லைஃப்பை திருப்பி பார்த்தானா அவன் லைஃப்பில் ஒன்றுமே பண்ணிருக்க மாட்டான். பேஷன் அச்சீவ் பண்ணானா பண்ணிருக்க மாட்டான். ட்ரீமை ஃபாலோ பண்ணானா பண்ணிருக்க மாட்டான். ரிச் ஆனானா எதுவுமே ஆயிருக்க மாட்டான். அப்படியே சேர்த்து போயிடுவான். இது வந்து நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். நம்ம பேரண்ட்ஸுக்கு வந்து நம்ம லைஃப்பில் சக்ஸஸாக இருக்கணும், நம்ம லைஃப் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும், அதுதான் அவங்க ஆசையும் கூட. இருந்தாலும் கூட அவங்க வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக இல்லை ஃபினான்ஷியல் வைஸாக நமக்கு அட்வைஸ் பண்ண முடியாது. உங்கள் பேரண்ட்ஸை பிடிக்குன்றதுக்காக அவங்க அட்வைஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் ரீச் ஆக முடியாது. 4th ரீசன் வந்து ஜாபுக்கும் அப்பாற்பட்ட சிந்தனைகள். ஆஸ் ஏ டீனேஜர் நம்ம எல்லாருக்குமே மணி வேணும், பைக் வேணும், கார் வேணும், கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை பாய் ஃப்ரெண்ட் கூட ஜாலியாக ஊர் சுற்றணும், அவங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும். அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஏஜில் நம்மக்கிட்ட மணி இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், மம்மி டேடிக்கிட்ட போய் மம்மி டேடி எனக்கு காசு கொடுன்னு கேட்போம். அவங்க மூஞ்சில் துப்பாத குறையாக உனக்கு காசு வேணும்னா ஜாபுக்கு போய் சம்பாதிச்சிக்கிறான்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு நம்மளும் ஜாபுக்கு போனால் ஜாபுக்கு போய் 1 மந்த்லேயே கண்டுபிடிச்சிருவோம். அதில் வர மணியை வச்சு இஎம்ஐயை முழுசாக கட்ட முடியாது. நம்ம எங்கடா லைஃப்பில் ரிச் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஜாப் மட்டும் ஒரே வழியில் மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வழி இருக்குது. ஜாபில் என்ன ஒரு நாளைக்கு 8 hours ஒர்க் பண்ணுவோமா, நம்ம ஹவர்ஸை ட்ரேட் பண்ணி வாங்குகிற மணியை விட நம்ம ஐடியாவை ட்ரேட் பண்ணி வாங்குகிற மணி வந்து மில்லியன் கணக்கில் ஏர்ன் பண்ணலாம். 5th ரீசன் வந்து மீடியா அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட். மீடியா அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் தான் இங்கே மேஜர் ரோலே ப்ளே பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லுவேன், நம்ம ரிச் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வர மோஸ்ட் ஆஃப் த மூவியில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் மேன் தான் வில்லனாக காட்டுறாங்க. பிஸ்னஸ் மேன் யார்? ரிச் பீப்புள். ஒரு வாட்டி அவங்கள வில்லனாக காட்டும் போது நமக்கு என்ன தோணுன்னா, நம்மளே அறியாமல் நம்ம சப்கான்ஷியஸில் ஸ்டோர் ஆகிடும். ஓகே, ரிச் பீப்புளெலாம் வில்லன் போல், கெட்டவங்க போல். அப்போ நமக்கு என்ன தோணும், நம்ம கெட்டவங்களாக மாற தேவையில்ல. இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு தாட்டாக இருக்கும். இது வந்து உங்களை ரிச்சாக விடாது இந்த மாதிரி தாட். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரிச் பீப்புளெலாம் வில்லன்கள் இல்லை, கெட்டவங்க இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். 2வது விஷயம் வந்து மீடியாவுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு தேவையில்லாத பொருள்லாம் எப்படி
உங்களை வாங்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து செம்மையாக ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் சில்ட்ரன்ஸுக்கு டாய்ஸ் வாங்கணுமா, உங்ககிட்ட காசு இல்லையா, கிரெடிட் கார்டு. நீங்கள் கார் வாங்கணுமா, காசு இல்லையா, கிரெடிட் கார்டு. வெக்கேஷன் போகணுமா, கிரெடிட் கார்டு. வீடு கட்டணுமா, உங்ககிட்ட காசு இல்லையா, ஹவுஸ் லோன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு நம்ம லைஃப். இதுதான் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் நம்ம ஏன் ரிச் ஆகலன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ரீசன் இஸ் நெகட்டிவ் அசோசியேஷன் டுவர்ட்ஸ் ரிச் பீப்புள். மீடியாவாகட்டும், நம்ம பேரண்ட்ஸ் ஆகட்டும், ரிச் பீப்புளை வந்து ஒரு கெட்ட விதமாகவே நம்மக்கிட்ட சின்ன வயசுலேருந்தே ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே நம்ம நல்லா பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருக்கோம். ரிச் பீப்புள்னாலே கெட்டவங்க, அவங்க வந்து மற்றவங்க கிட்ட கடுமையாக நடந்துப்பாங்க, அவங்க மற்றவங்களுக்கு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வாட், நம்ம அவங்கள மாதிரி மாற தேவையில்ல, அவங்கக்கிட்ட இருந்து தள்ளியே இருப்போம், நம்ம ரிச்சாகவே ஆக தேவையில்ல. இதுதான் ஃபஸ்ட்டு தாட் நமக்கு தோணும். அதனால் நம்ம ரிச்சாகவே ஆக மாட்டோம். மீடியா வந்து இந்த இடத்துல நல்லா ப்ளே பண்ணுவாங்க. மீடியா வந்து நம்மளை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. ரிச் பீப்புள் வந்து கெட்டவங்க இல்லை. 7th ரீசன் வந்து டேக் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபார் யுவர் ஃபினான்ஷியல் ஃபியூச்சர். இங்கே தான் வந்து 97% பீப்புள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, மற்றவங்க மேலே குறை சொல்லுவாங்க, இவன் எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி. ரிச் பீப்புளுக்கும் புவர் பீப்புளுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்னா, புவர் பீப்புள் எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறாங்களோ அதே அளவுக்கு ரிச் பீப்புள் புக் படிப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறோமோ அதே அளவுக்கு அவங்க பாட்காஸ்ட் கேட்பாங்க. இம்ப்ரூவ்மெண்ட்ன்றது மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி வரதில்லை. நம்ம மாற்றலைன்னா எதுவும் மாறப்போகிறதும் இல்லை. கம்பேர் யுவர் செல்ஃப் டு யுவர் செல்ஃப். நேற்றாக இருந்தது நீ, இன்றாக மாறியது நான். அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட். நம்ம டிவி பார்க்குற நம்ம பணக்காரங்க இல்லை, பட் அதை காட்டுறவன் பணக்காரன். திங்க் அபவுட் இட். இந்த 7 ரீசனால தான் நம்ம இன்னும் ரிச் ஆகாமல் இருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தோணுச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஏதாச்சும் டாப்பிக்கில் பேசணும்னு தோணுச்சுன்னா அதையும் சஜஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம guys, that's it for today video. I hope you like this video. Cheers. Stay connected with me. Bye.